ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மம்மாஸ் கிச்சனுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கேஎஃப்சி மசாலா சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மிளகா போட்டு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு இதில் கலந்து கறியோடு கலந்து வச்சுக்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கலந்து வச்சுக்கிறோம். அது கூட நீங்கள் 2 பிரிந்தி இலையும் இந்த பாருங்கள், இந்த மாதிரி 3 உருளைக்கிழங்க போட்டு இது கூடயே தனியாக ஒரு கிண்ணத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4-5 விசில் விட்டுக்கோங்க. சதை தனியாக எடுக்க போகிறோம். அதுக்காக பாருங்கள், அதில் இருக்க தண்ணி இதில் வந்துடுச்சு. அதனால திட்டமாக இப்போ இதிலேருந்து எடுத்துடலாம். ஸ்கின்லாம் போடாதீங்க, தேவையில்லை. வெறும் சதை மட்டும் எடுத்துக்கணும். அதிலேருந்து அதை எடுத்து லைட்டாக மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தோலை உரித்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்குக்கு மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க மஞ்சத்தூள். அப்புறமா கரம் மசாலா 1 ஸ்பூன், இது சின்னதில் தான் இது. இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு. அதே மாதிரி உப்பு 1 ஸ்பூன் நான் இந்த ஸ்பூனில் போடுறேன். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, இல்லைன்னா மைதா மாவு, இல்லை கோதுமை மாவு, எந்த மாவுனாலும் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாம் தனித்தனியாக இருக்கக்கூடாது, எல்லாம் உதிரியாக ஒன்றா சேர்ந்துருக்கணும். இப்போது 2 எக்கு எடுத்து நல்லா உடச்சி எக்கை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இந்த லெக்கை வச்சு நம்ம தூக்கி போட்டுறாதீங்க, அதில் வச்சு கோட் பண்ணி வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், ப்ரெட் கிராம்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நீங்கள் ப்ரெட்டு வாங்கி நல்லா ஹீட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தூள் கிடைக்கும். நல்லா அப்படி இல்லையா தூள் கூட வாங்கி நம்ம நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு போட்டோம்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் திட்டமாக தான் நான் பொரிக்க போகிறேன். நிறைய எண்ணெய் ஊற்றி, ஏன்னா அந்த எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் திட்டமாக இதை பாருங்கள், நீங்கள் இது மாதிரி உருண்டை பிடிச்சி அந்த லெக்கோட இது எடுத்து வச்சு அந்த பார்க்குறதுக்கு சிக்கன் லெக் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அதை உள்ளே வச்சு நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா சூப்பராக வந்துடும். அந்த மாதிரியும் எடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், லாலிபாப் மாதிரியும் டூத் பிக் வச்சு செய்ய போகிறேன். நல்லா உருண்டை பிடிச்சி இது பாருங்கள், இந்த மாதிரி டூத் பிக் எடுத்து வச்சு லாலிபாப் மாதிரி நீங்கள் இதில் எக்கை வச்சு நல்லா ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டும் ப்ரெட் கிராம்ஸ், இல்லைன்னா ஒட்டாது. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அழகாக ஒட்டிடும் பாருங்கள். இதை பொரிச்சு எடுக்கும் போது நல்லாயிருக்கும். நல்லா சிம்மில் வச்சு திட்டமாக ஹீட்டில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.